ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் கிரில் சிக்கன் பண்ணுறோம். ஸோ அந்த கிரில் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் இது தான் நான் ட்ரை பண்ணுறது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம், ஓகேங்களா? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கோழி, ஒரு முழு கோழி வாங்கிட்டு வந்து அதை வந்து மசாலாலாம் தடவி வச்சுருக்கேன். ஸோ மசாலாவும் என்னென்னன்றதை நான் சொல்கிறேன் வீடியோவில். ஃபஸ்ட்டு கோழியை பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்கள், கோழி ஒரு முழு கோழியை க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு மசாலாலாம் தடவி நாங்கள் வச்சாச்சு. இந்த மசாலா என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே பாருங்கள் கோழியை, ஓகேங்களா? இந்த மசாலா இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், உப்பு, ஒரு லெமன், ஒரு முட்டை, அப்புறம் எண்ணெய் போட்டு கலந்து பேஸ்டாக்கி ஃபுல்லாக சிக்கன் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே எல்லா இடத்துலையுமே இந்த பேஸ்ட் வந்து அப்ளை ஆகணும், அந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இதை பண்ணியாச்சு. இப்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் இந்த கிரில் சிக்கனுக்கு இதை வச்சு கட்டுறதுக்கு வீட்லேயே தான் பண்ணுறோம். ஸோ அதனால் உங்களுக்கே தெரியும், அந்த இதுவெல்லாம் இருக்காது. அதனால் கேஸ் அடுப்புலேயே பண்ணுற மாதிரி. ஸோ அதுக்கான கொம்பெல்லாம் ரெடி பண்ணி அதை வச்சு கட்டி பண்ணுறதுக்காக, ஓகேங்களா? அது ரெடி ஆகிட்டு இருக்கு, அதையும் நான் காமிக்கிறேன், இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரில் சிக்கன் செட்டிங் ரெடி பண்ணியாச்சு, கோழியை கட்டியாச்சு, கிரில் சிக்கன் கேஸ்லேயே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இனிமேல் வந்து பசங்க யாருன்னா வீட்டில் கிரில் சிக்கன் வேணும்னு கேட்டாங்கன்னா கடையில இருந்து வாங்கி தர வேண்டிய அவசியமே இல்லை, வீட்டில் நாமளே பண்ணிடலாம், ஓகேங்களா? கடையில் வாங்கினா 600 700 அந்த மாதிரி. நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா பசங்க எல்லாமே, வீட்டில் இருக்கவங்க எல்லாமே ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. ஏன்னா வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னாக்கா க்ளீனாகவும் இருக்கும், ஃபுட்டு நல்லாவும் இருக்கும், சேஃப்டியும். அதனால தான். ஸோ கிரில் சிக்கன் எப்படி ரெடி ஆகுதுன்னு பாருங்க. ஒன்றும் இல்லை, ஆகாஷ் தான். ஆகாஷ் ஃபுல்லாக கிரில் சிக்கன் வேணும் கிரில் சிக்கன் வேணும்னு கேட்டதுனால வீட்டில் பண்ணுறேன். நானும் இதுக்கு முன்னாடி பண்ணதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா கோழி நல்லா ஹீட் ஆகி நல்லா ஃப்ரை ஆகும். ஃப்ரண்ட்ல என்ன ஹைட் பண்ண கடையில் போயிட்டு நாம் வாங்கணும்னாக்கா எவ்வளோ ரூபாய் சொல்லுவாங்க? கண்டிப்பாக ஒரு 600 to 700 சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வீட்லேயே வந்து பண்ணுறதுனால இதுனா ஜஸ்ட் ஒரு எவ்வளோ ஆச்சு? 220 இல்லைடா. அதுக்கப்புறம் இந்த மசாலா எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 300, மேக்ஸிமம் 300 அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலெலாம் ஆகாது. பாருங்க, நம்ம கோழி தலைவர் 8 பேக்லாம் வச்சிருக்காரு. 6 பேக்கோட வேகுது பாருங்க கோழி. பேக்ல தீ அதிகமாக வச்சு ஃப்ரண்ட்ல ப்ளீஸ். பாருங்க, பத்திக்கிட்டுலாம் வேகுது. நல்லா ரொம்ப நேரம் வேக வைக்கணும், அப்பதான் சிக்கன் நல்லா வேகும், சரிங்களா? கட் பண்ணிக்க. எப்படி ரெடி பண்ணிருக்கேன்னு பாருங்க. கஷ்டப்பட்டு வீட்லயே தந்தூரி சிக்கன் பண்ணியாச்சு, சூப்பரா வந்திருக்கு. முழு கோழி எப்படி பாயில் ஆகி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. முடிஞ்சா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நல்லா வந்திருக்கோம், ஓகேங்களா? இப்போ இதை வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, பாய் பாய்.